ஹலோ எவ்ரிவன். ஒவ்வொரு கண்ட்ரியும் உருவாக்குற ஃபைட்டர் ஜெட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்ட்ரியும் போட்டி போட்டு வாங்குவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணப்பட்டு மற்ற கண்ட்ரிகளுக்கு விற்கப்பட்ட அதிகமான ஃபைட்டர் ஜெட்ஸ் டாப் 10ல் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காட்ட டாப் 10 பார்த்தீங்கன்னா இப்போ சர்வீஸில் ஆக்டிவாக இருக்க ஃபைட்டர் ஜெட்ஸ் தான் பார்க்க போகிறோம். 10th பிளேஸில் பார்க்க போகிற ஃபைட்டர் ஜெட் எதுனா சுகோய் Su-13. இது பார்த்திங்கன்னா ரஷ்யாக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஃபைட்டர் ஜெட் இது பார்த்திங்கன்னா சோவியத் யூனியன் அண்டு ரஷ்யா 2 பேரும் சேர்ந்து தயாரித்தாங்க. இது வந்து 1996ஆம் ஆண்டு தான் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டு அதுக்கப்புறமா இப்போ பார்த்திங்கன்னா மொத்தமாக 630க்கும் அதிகமான ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லா கண்ட்ரிக்கும் சோல்ட் ஆயிருக்கு. அந்த மாதிரி விற்கப்பட்ட ஃபைட்டர் ஜெட்ஸ் பார்த்திங்கன்னா இந்தியா தான் இப்போ வரைக்கும் 272 Su-30 வாங்கி இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி மொத்தமாக 14 கண்ட்ரி பிரைமரி ஆப்ரேட்டர்ஸாக இருக்காங்க. நமக்கு அடுத்தபடியே பார்த்திங்கன்னா ரஷ்யா 91 ஏர்க்ராஃப்ட்டும் சைனா 73 ஏர்க்ராஃப்ட்டும் வச்சுருக்காங்க. அடுத்ததாக 9th பிளேஸில் இருக்க ஏர்க்ராஃப்ட் எதுனா F-35 லைட்னிங் II. அமெரிக்காவோட ஃபேமிலியை சார்ந்த இந்த லைட்னிங் பார்த்திங்கன்னா சிங்கிள் சீட் சிங்கிள் இன்ஜின் கொண்ட ஒரு மல்டி ரோல் காம்பேக்ட் ஏர்க்ராஃப்ட். 2006 இன்ட்ரடியூஷன் பண்ணப்பட்ட இது பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 890க்கும் அதிகமான ஃபைட்டர் ஜெட்ஸ் விற்கப்பட்டிருக்கு மற்ற நாடுகளுக்கு. அடுத்ததாக 8th பிளேஸில் இருக்க ஏர்க்ராஃப்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுகோய் Su-25. ரஷ்யன் நாட்டை சேர்ந்த இந்த சப்சோனிக் ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் சீட் கொண்ட ட்வின் இன்ஜின் ஜெட் ஏர்க்ராஃப்ட். இது பார்த்தீங்கன்னா 1981ஆம் ஆண்டு சர்வீஸ்க்கு வந்தது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மோர் தென் 1000 பில் பண்ணி விற்கப்பட்டிருக்கு மற்ற நாடுகளுக்கு. இந்த ஏர்க்ராஃப்டை க்ளோஸ் டு ஏர் சப்போர்ட் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. 7th பிளேஸ் இருக்க ஃபைட்டர் ஜெட் எதுன்னு பார்த்தீங்கன்னா FA-18 ஹார்னட். இது பார்த்தீங்கன்னா அமெரிக்க நாட்டினால் உருவாக்கப்பட்டு 1983ஆம் ஆண்டு சர்வீஸ்க்கு வந்தது. இது ஒரு மல்டி ரோல் ஃபைட்டர் ஜெட். இது வரைக்கும் 1480 உருவாக்கப்பட்டு மற்ற நாளுக்கு விற்கப்பட்டிருக்கு. இந்த ஏர்க்ராஃப்டை US ஆர்மி மட்டும் யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ராயல் ஆஸ்திரேலியன் ஏர்ஃபோர்ஸும் ஸ்பானிஷ் ஏர் அண்ட் ஸ்பேஸ் ஃபோர்ஸும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம சேனலில் பார்க்கலாம் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில். 6வதாக பார்க்க போகிற ஏர்க்ராஃப்ட் எதுனா MiG-29. இது பார்த்தீங்கன்னா ஒரு ட்வின் இன்ஜின் ஃபைட்டர் ஏர்க்ராஃப்ட். இது பார்த்தீங்கன்னா சோவியஸ்க்கு 1983ஆம் ஆண்டு சோவியத் ஏர்ஃபோர்ஸ்க்காக உருவாக்கப்பட்டது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா யூஎஸோட F-15 ஈகிள் F-16 ஃபால்கானையும் கவுண்டர் அட்டாக் பண்ணதுக்காக உருவாக்கப்பட்டது இந்த MiG-29. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஏர்க்ராஃப்ட் 1600க்கும் அதிகமான ஏர்க்ராஃப்ட் உருவாக்கப்பட்டு மற்ற நாடுகளுக்கு வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததாக 5th பிளேஸில் பார்க்க போகிறது Chengdu J-7. இந்த சைனீஸ் ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு லைசன்ஸ் பில் வெர்ஷன், அதாவது MiG-29 காப்பின்னு கூட சொல்லலாம். பிகாஸ் ரெண்டும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். இனிஷியலாக பார்த்தீங்கன்னா இந்த ஏர்க்ராஃப்ட் வந்து பீப்பிள் லிபரேஷன் ஆர்மி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் சைனா டேக் ஓவர் பண்ணாங்க. சைனாக்கு அப்புறம் பெரிய ஆப்ரேட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸில் இந்த ஏர்க்ராஃப்ட் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது 1900 இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்ட இந்த ஏர்க்ராஃப்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 2400க்கும் அதிகமான ஏர்க்ராஃப்ட் பில்ட் பண்ணப்பட்டு மற்ற நாடுகளுக்கும் அதிகமாக வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் 4th பிளேஸில் இருக்க ஏர்க்ராஃப்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா நார்த்ரோப் க்ரூமன் F-5. இந்த ஏர்க்ராஃப்ட் பார்த்தீங்கன்னா யூஎஸோட சூப்பர்சோனிக் லைட் ஃபைட்டர் ஏர்க்ராஃப்ட் வகையை சார்ந்தது. இது பார்த்தீங்கன்னா 1962ஆம் ஆண்டு சர்வீஸ்க்கு வந்துச்சு. இந்த ஏர்க்ராஃப்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 3800 உருவாக்கப்பட்டு மற்ற நாடுகளுக்கு செல் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட மெயின் பர்பஸ் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் அட்டாக் தான் இந்த ஏர்க்ராஃப்டை மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்க. அடுத்ததாக 3rd பிளேஸில் பார்க்க போகிறது லாக்ஹீட் மார்டின் F-16. யுனைடெட் ஸ்டேட்ஸோட மெயினான ஏர்க்ராஃப்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் சிங்கிள் இன்ஜின் மல்டி ரோல் ஃபைட்டர் ஜெட் ரோலை கொண்ட இது பார்த்தீங்கன்னா 1978ஆம் ஆண்டு சர்வீஸ்க்கு வந்தது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஏர்க்ராஃப்ட் மொத்தமாக 4604 உருவாக்கப்பட்டு மற்ற நாடுகளுக்கு செல் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 25க்கும் அதிகமான கண்ட்ரிஸ் F-16 வாங்கியிருக்காங்க. அடுத்ததான் நம்பர் 2ல் இருக்கிறது தான் MiG-23. இது பார்த்தீங்கன்னா சோவியத் ஏர்ஃபோர்ஸ்னால் யூஸ் பண்ணப்பட்டு அதுக்கப்புறமா இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் பல்கேரியன் ஏர்ஃபோர்ஸ் தான் மெயின் ஆப்ரேட்டர்ஸாக இருந்தாங்க. 1970ஆம் ஆண்டு இன்ட்ரடக்ஷன் செய்யப்பட்ட இந்த ஏர்க்ராஃப்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 5047 ஏர்க்ராஃப்ட் உருவாக்கப்பட்டு மற்ற நாடுகளுக்கு செல் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது இப்போ இல்லை 1969ஆம் காலகட்டத்திலேயே அவ்வளோ ஏர்க்ராஃப்டை உருவாக்கியிருக்காங்க. அண்ட் ஃபைனலாக பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறது தான் MiG-21. அதாவது 1959ஆம் ஆண்டு ஒரு சூப்பர்சோனிக் ஜெட் ஃபைட்டர் உருவாக்கியிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இது ஒரு இன்டர்செப்டர் ஏர்க்ராஃப்ட். சோவியத் யூனியனால் 1959ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த ஏர்க்ராஃப்ட் பார்த்தீங்கன்னா சொன்ன நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட நாடுகளில் இந்த ஏர்க்ராஃப்டை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 6 தலைமுறைக்கும் மேலே வந்து இந்த ஏர்க்ராஃப்ட் இப்போவும் சர்வீஸில் இருக்குது. இந்த ஏர்க்ராஃப்ட் பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணாத ரெக்கார்ட்ஸே இல்லை ஏவியேஷனில். இது மட்டும் இல்லாமல் மோஸ்ட் சூப்பர்சோனிக் ஜெட் ஏர்க்ராஃப்ட் எவர் மேடுன்ற அந்த பட்டத்தையும் வாங்கியிருக்கு இந்த ஏர்க்ராஃப்ட். இப்போ வரைக்கும் இந்த ஏர்க்ராஃப்ட் பார்த்தீங்கன்னா
11,496 ஏர்கிராஃப்ட் உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 60க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு செல் பண்ணியிருக்காங்க. 4 காண்டினென்ட் 6 தலைமுறைகளா. இன்னைக்கு டாபிக் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால். டாடா பை பை, சைனிங் ஆஃப் இயர். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.